திருவள்ளூர் மாவட்டம் பஞ்செட்டி அரசினர் நடுநிலைப்பள்ளிக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பஞ்செட்டியில் அரசினர் நடுநிலைப்பள்ளி இயங்குகிறது. தற்போது 84 மாணவ மாணவிகள் பயிலும் இந்த பள்ளியில் சமீபத்தில் பள்ளி கோடை விடுமுறையின் போது தீ விபத்து ஏற்பட்டு கல்விப் பொருட்கள் எரிந்து சாம்பலாகியது. இதனை அறிந்து பொன்னேரியில் இயங்கி வரும் அன்னை வசந்தம் சமூக நல கல்வியியல் அறக்கட்டளை சார்பில் நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில், ரப்பர் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இதனை அந்த அறக்கட்டளையின் தலைவர் ஆனந்தி, செயலாளர் வசந்தகுமார், பொருளாளர் கஜலட்சுமி ஆகியோர் பள்ளிக்கு சென்று தலைமை ஆசிரியர் தமிழரசி, உதவி தலைமை ஆசிரியர் சுஜாதா ஆகியோரிடம் வழங்கினர். இதற்கான ஏற்பாட்டினை பஞ்செட்டி கிராமத்தை சேர்ந்த வழக்கறிஞர் கதிர்வேல் ஏற்பாடு செய்தார். எதிர்பார்த்து வரல அப்படின்ற மாதிரி ஒரே வார்த்தை சொன்னார். அது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரத்தை தேடுவான். ஸோ அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் சூப்பராக சொல்லிருக்கிறதுதான் யோசிச்சேன். ரொம்ப தேங்க்ஸாக ஸ்கூலுக்காக நம்ம ஹெல்ப் கேட்குறோம். ஸ்டேஜ் தான் கொஞ்சம் ப்ளேயர் ஸ்டேஜ் தான் நல்லா பரவாயில்ல. இது வரைக்கும் நான் சார்ஸ் எல்லாம் கேட்டதில்லை. கேட்காமே முதல் முறையாக வந்து ஞான கௌசிகப்பா சார் நான் ஸ்டெப் எடுத்து செய்து கொடுத்தீங்க. ரொம்ப தேங்க்ஸ்.